இன்னைக்கு காலையில் எந்திரிச்சாலுமே மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. மார்க்கெட்டில் இன்றைக்கி கொத்தமல்லி தலை பயங்கர ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அதனால் கட்டாகவே வாங்கிட்டு வந்தாச்சு. கொத்தமல்லி தலை எல்லாமே கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் அடியில் நியூஸ் பேப்பரும் மேலே நியூஸ் பேப்பரும் போட்டு கவர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 15 டேஸ் வரைக்குமே அதோட ஃப்ரெஷ்னஸ் மாறவே மாறாது. கொத்தமல்லி தலை அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால ட்ரெயின் பாக்ஸ்லையுமே நியூஸ் பேப்பர் போட்டு கவர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே கரெக்டாக ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம சேனலில் லாங் வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.